இது வாழைப்பழத்தை வச்சு ஸ்வீட்டா? எங்கள் அம்மாவோட மைண்ட் வாய்ஸ் கேளுங்களேன். பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒன்னு பழனிக்கு போயிருச்சு. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் ஸ்மாஷ்ட் பனானா. இப்போ கடாயை வச்சு நெய் ஊற்றி ரவை போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சை வறுத்தெடுத்து அது ஸ்மாஷ்ட் பனானா ஏலக்காயெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாழை இலையை ஓப்பன் பண்ணி அதில் லைட்டாக ஒரு ரவுண்டு போட்டு நல்லா தட்டி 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 எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு 5 மினிட்ஸ் அவிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பனானா ரவை அடை ரெடி ஆயிரும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள்.